Hello everyone, Voltas 2026 மாடலில் நியூ ஏசி லான்ச் பண்ணியிருக்காங்க. மாடலின் Voltas 2026 மாடல் இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி. இந்த ஏர் கண்டிஷனர் 5 நான் கவுண்டபிள் அண்ட் 6 நான் கவுண்டபிளில் இருக்கு. வைஃபை ஏசி அண்ட் நான் வைஃபை ஏசி. இந்தியாவில் அதிகமாக சேல்ஸ் ஆகிற ஏசிஸில் வோல்டாஸும் ஒரு பிராண்ட். வோல்டாஸ் டாடா ப்ராடக்ட். ப்ரைஸிங் பற்றி பார்க்கும்போது 110 3 ஸ்டார் ஏசி 29,990 rupees. 1.5 3 ஸ்டார் ஏசி ப்ரைஸ் 33,990. ஃப்ளிப்கார்ட்டில் 1.5 3 ஸ்டார் ஏசிக்கு 4.2 ஸ்டார் 6,800 ப்ளஸ் ரிவ்யூஸ் 81,000 ப்ளஸ் ரேட்டிங்ஸ் இருக்குது. ஃப்ளிப்கார்ட்டில் 1.5 5 ஸ்டார் ஏசிக்கு 4.2 ஸ்டார் 3,700 ப்ளஸ் ரிவ்யூஸ் 40,000 ப்ளஸ் ரேட்டிங்ஸ் இருக்குது. வாரண்ட்டி பற்றி பார்க்கும்போது ப்ராடக்ட்க்கு 1 year வாரண்ட்டி, பிசிபிக்கு 5 years வாரண்ட்டி, கம்ப்ரஸருக்கு 10 years வாரண்ட்டி. பேசிக்காக 10 என்ன சொல்கிறேன், அப் டு 120 ஸ்கொயர் ஃபீட் இருக்க ஸ்மால் சைஸ் ரூமுக்கு 110 ஏசி கூலிங் கரெக்டாக இருக்கும். 180 ஸ்கொயர் ஃபீட் இருக்க மீடியம் சைஸ் ரூமுக்கு 1.5 ஏசி கூலிங் கரெக்டாக இருக்கும். 200 ஸ்கொயர் ஃபீட் இருக்க லாஸ்ட் ஏசி ரூமுக்கு 210 ஏசி கூலிங் கரெக்டாக இருக்கும். இந்த ஏசியில் இருக்க ஃபீச்சர்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த ஏசியில் டர்போ கூலிங் இருக்குது. டர்போ கூலிங் ஆன் பண்ணும்போது ஏர் கண்டிஷனர் ரூமை ஃபாஸ்ட்டாக கூலிங் பண்ணும். ஏர் கண்டிஷனர் இருக்க ஸ்விங் பற்றி பார்க்கலாம். நான் வைஃபை ஏசி 110 3 ஸ்டார் 110 5 ஸ்டார் 1.5 3 ஸ்டார் ஏசியில் 2 way ஸ்விங் வந்து கொடுத்துருக்காங்க. வைஃபை ஏசி 110 5 ஸ்டார் 1.5 3 ஸ்டார் நான் வைஃபை ஏசி 1.5 5 ஸ்டார் ஏசிஸில் 4 way ஸ்விங் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்டி டஸ்ட் ஃபில்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபில்டர் ரூம் மேலே இருக்க டஸ்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் அண்ட் குவாலிட்டியாக ப்ரொடியூஸ் பண்ணும். ஐஸ் வாஷ் டெக்னாலஜி. ஏசி இன்டோர் யூனிட் க்ளீன் பண்ணிக்கிறதுக்காக ஐஸ் வாஷ் டெக்னாலஜி இருக்குது. ஃபில்டர் ஸ்க்ரீன் இண்டிகேட்டர். ஏசி ஃபில்டரில் டஸ்ட் ஓவராக ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா இண்டிகேட்டர் வந்து ஆகும். 100% காப்பர் கண்டென்சர் யூஸ் பண்ணியிருக்காங்க. எதனால் காப்பர் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, காப்பர் லோ பவர் கன்சியூம் பண்ணும், காப்பர் லைஃப் ஸ்பேன் அதிகம். ரூம் ஃபாஸ்ட்டாக கூலிங் ஆகிறதுக்காக லோ மெயின்டெனன்ஸ் காஸ்ட்காக 100% காப்பர் கண்டென்சர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஏர் கண்டிஷனரால் லாங் ஏர் த்ரோ கிடைக்கும். இன்வெர்டர் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்வெர்டர் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணதால ஹையர் கூலிங் பர்ஃபார்மன்ஸ், லோயர் எலக்ட்ரிசிட்டி பில். மெமரி ரீஸ்டார்ட், ஆட்டோ ரீஸ்டார்ட் இருக்குது. ஆட்டோ ரீஸ்டார்ட் எப்படி இருக்கானா, ஏசி யூஸ் பண்ணியிருக்கும் போது பவர் ஆஃப் ஆயிடுச்சுன்னா அகைன் பவர் வரும்போது ஏசி ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகும். ஸ்லீப் மோடில் அட்ஜஸ்டபிள் கூலிங் வந்து கிடைக்கும். ஏஐ எனபிள்டு சூப்பர் சைலண்ட் மோட், ஏஐ அடாப்டிவ் மோட், ஏஐ எனர்ஜி மேனேஜர், ஆன்டிஃபீஸ் தெர்மோஸ்டாட், ஆன்டி கொரோஷன் கோடிங் வந்து கொடுத்துருக்காங்க. அவுட்டோர் யூனிட்டில் கோல்டு ஃபின் கண்டென்சர் அண்ட் எவாபரேட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. வைஃபை ஏசி வாங்குறதுனால என்ன ஒரு அட்வான்டேஜஸ்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வெளியே இருக்கீங்க, வீட்டுக்கு போய்ட்டு ஏசி ஆன் பண்ணிங்கன்னா ஏசி கூலிங் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் வந்து ஆகும். இதுவே நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு 10 minutes பிஃபோராக ஸ்மார்ட் ஃபோன்லேருந்து நீங்கள் ஏசி ஆன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கும் ரூம் கூலிங்காக இருக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். வைஃபை ஏசி ஸ்மார்ட் ஃபோன்லேருந்தே கண்ட்ரோல் பண்ணலாம். ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன், வோல்டேஜ் ஆப்ரேஷன். ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன் இருக்கிறதுனால இந்த ஏசி ஸ்டெபிலைசர் இல்லாமல் கூட யூஸ் பண்ணலாம். நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னா, நீங்கள் ஒரு ஸ்டெபிலைசர் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஸ்டெபிலைசர் யூஸ் பண்ணுறதுனால ஏசிக்கு எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். இந்த ஏர் கண்டிஷனர்ஸ் 52 டிகிரி செல்சியஸ் 55 டிகிரி செல்சியஸ்னு கூலிங் வந்தாகும். மோட்ஸில் கூலிங், ட்ரை, ஃபேன், ஸ்லீப் இருக்குது. 5 நான் கவுண்டபிள் பற்றி பார்க்கலாம். நான் வைஃபை ஏசி 110 3 ஸ்டார் 110 5 ஸ்டார் ஏசியில் 5 நான் கவுண்டபிள் இருக்குது. 5 நான் கவுண்டபிள்ஸ் இருக்கிறதுனால இந்த ஏசி 5 டிஃப்ரெண்ட் கூலிங்கில் வந்து யூஸ் பண்ணலாம். 5 நான் கவுண்டபிள் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏசி ரூம்னா 1% இருக்காங்கன்னா 1%க்கு ஃபுல் ஏசி ரன் ஆக வேண்டிய தேவை வந்து இல்லை. அப்போ 5 நான் கவுண்டபிள் மோட் 1 சூஸ் பண்ணும்போது ஏர் கண்டிஷனர் மிட் கூலிங் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஏசி ரூமில் அப் டு 2 people இருக்கும்போது மோட் 2 வந்து சூஸ் பண்ணுங்கள். மோட் 2ல் ஜென்டல் கூலிங் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஏசி ரூமில் அப் டு 3 people இருக்கும்போது மோட் 3 சூஸ் பண்ணுங்கள். மோட் 3ல் மாடரேட் கூலிங் வந்து கிடைக்கும். ஏசி ரூமில் அப் டு 5 people இருக்கும்போது மோட் 4 சூஸ் பண்ணுங்கள். மோட் 4ல் ஆக்சிலரேட்டர் கூலிங் வந்து கிடைக்கும். ஏசி ரூமில் மோர் தென் 5 people இருக்கும்போது மோட் 5 சூஸ் பண்ணுங்கள். மோட் 5ல் டர்போ ஃபாஸ்ட் கூலிங் வந்து கிடைக்கும். 16 நான் கவுண்டபிள் பற்றி பார்க்கலாம். வைஃபை ஏசி 110 5 ஸ்டார் 1.5 3 ஸ்டார் நான் வைஃபை ஏசி 1.5 5 ஸ்டாரில் 16 நான் மோட் இருக்குது. மோட் 6ல் லார்ஜ் ரூமுக்கு அட்வான்ஸ்டு கூலிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி பாக்ஸில் என்னெல்லாம் இன்க்ளூட் ஆகுனா, இன்டோர் யூனிட், அவுட்டோர் யூனிட், ரிமோட், காப்பர் லைன், ஸ்மால் அக்சசரிஸ், யூசர் மேனுவல். எலக்ட்ரிசிட்டி கன்சப்ஷன் பற்றி பார்க்கலாம். 110 3 ஸ்டார் நான் வைஃபை ஏசி 599 units per year. 110 5 ஸ்டார் நான் வைஃபை ஏசி 470 units per year. 110 5 ஸ்டார் வைஃபை ஏசி 476 units per year. 110 3 ஸ்டார் நான் வைஃபை ஏசி 110 5 ஸ்டார் நான் வைஃபை ஏசி இந்த ரெண்டு ஏசிக்கு யூனிட்ஸ் டிஃபரன்ஸ் 129 units. ப்ரைஸ் டிஃபரன்ஸ் 5,500 rupees. 3 ஸ்டார் ஏசி வாங்கலாமா 5 ஸ்டார் ஏசி வாங்கலாமா கேட்டிங்கன்னா நீங்கள் 5 ஸ்டார் ஏசி வாங்குறது பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா 5 ஸ்டார் ஏசி லெஸ் எலக்ட்ரிசிட்டி கன்சப்ஷனில் ஒர்க் ஆகும். இப்போ நீங்கள் பட்ஜெட் ப்ரைஸில் ஏசி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் 3 ஸ்டார் ஏசி வாங்கலாம். 1.5 5 ஸ்டார் ஏசி எலக்ட்ரிசிட்டி கன்சப்ஷன் பற்றி பார்க்கலாம். 1.5 3 ஸ்டார் நான் வைஃபை ஏசி 900 units per year. 1.5 3 ஸ்டார் வைஃபை ஏசி 918 units per year. 1.5 5 ஸ்டார் நான் வைஃபை ஏசி 732 units per year. 1.5 3 ஸ்டார் நான் வைஃபை ஏசி 1.5 5 ஸ்டார் நான் வைஃபை ஏசி இந்த ரெண்டு ஏசிக்கும் யூனிட்ஸ் டிஃபரன்ஸ் 168 units. கூலிங் கெப்பாசிட்டி பற்றி பார்க்கலாம். 110 3 ஸ்டார் நான் வைஃபை ஏசி 3326 watts. 110 5 ஸ்டார் நான் வைஃபை ஏசி 3400 watts. 110 5 ஸ்டார் வைஃபை ஏசி 3450 watts.
1.5 and 3 star non-Wi-Fi AC 5000 watts, 1.5 and 3 star Wi-Fi AC 5100 watts, 1.5 and 5 star non-Wi-Fi AC 5300 watts, 2 and 3 star 6000 watts, ieer 1.5 and 5 star non-Wi-Fi AC 5.60. இன்ஸ்டாலேஷன் பற்றி பார்க்கும்போது இந்த ஏசி நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினதுக்கப்புறமா அத்தரைஸ் சர்வீஸ் இன்ஜினியர் உங்கள் வீட்டுக்கு வந்து ஏசி இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்ஸ்டாலேஷன் சார்ஜஸ் 1415 rupees. இந்த அமௌண்ட் நீங்கள் எப்போ பே பண்ணணும்னா இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா சர்வீஸ் இன்ஜினியர் கிட்ட பே பண்ணணும். சர்வீஸ் பற்றி பார்க்கும்போது வோல்டாஸ் கஸ்டமருக்கு நல்ல சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. வோல்டாஸ் கஸ்டமர் கேர் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓவரால் இந்த ஏர் கண்டிஷனர்ஸில் என்ன அட்வான்டேஜஸ் தான் 4-way swing, ஆன்டி டஸ்ட் ஃபில்டர், ஐஸ் வாஷ் டெக்னாலஜி, 100% காப்பர் கன்சர், 16 மோடு வந்து இருக்குது. இந்த ஏர் கண்டிஷனரில் இருக்க எல்லா ஃபீச்சர்ஸையும் பார்த்துரும். வோல்டாஸ் ஏசி நீங்கள் லாங் லைஃப் யூஸ் பண்ணுற அளவுக்கு ப்ராடக்ட் குவாலிட்டி அண்ட் ப்ராடக்ட் டைஸ் பண்ணியிருக்கும். வோல்டாஸ் ட்ரஸ்டட் பிராண்டட்னால இவங்க ஏசி வாங்கலாம். ஓவரால் இந்த ஏர் கண்டிஷனர் வேல்யூ ஃபார் மணி. நம்ம இந்த வீடியோவில் பார்த்த ஏசி ஃப்ளிப்கார்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் பை பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணும்போது காசு யூஸ் பண்ணுங்கள். பேங்க் ஆஃபர்ஸ் கிடைக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.